ஹாய்ப்பா. இங்கே வந்து காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. சரி அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வைக்கலாம் அப்படியே நைட்டு டின்னரும் செய்யணும். சரி எடுத்து வச்சுட்டு செய்யலாம் அப்படின்னு எடுத்து எல்லாத்தையும் காயெல்லாம் அப்படியே கொட்டிட்டாங்க. இது எல்லாத்தையும் கழுவி தான் எடுத்து வைப்பேன் நான். முதல்ல காயை வந்து பிரிச்சுக்கலாம் என்னென்ன காயின்னு சொல்லிட்டு. நீங்களும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அப்படியே கவர் கவராக ஃப்ரிட்ஜிலலாம் வைக்காதீங்க. அதை எப்படி எப்படி எடுத்து வைக்கணுமோ அந்த மாதிரி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு சமைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் அப்படியே போட்டிங்கன்னா பாதி காய் அழுகிருங்க. அதனால் கவரோடு எப்போவுமே அப்படியே வைக்காதீங்க. இந்த ட்ரேயில் சிலர் வந்து அப்படியே பையோடு கொட்டி கருவேப்பிலெல்லாம் அப்படி அப்படியே இருக்கும், கொத்தமல்லிலாம் அழுகி போயிடும், பச்சை மிளகாய் பழுத்து போயிடும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சிங்கன்னா குக்கிங் அப்போ ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு சமையல் பொருளும் வீணாகாது. காய் அழுகிறது இதுவாகிறது அந்த மாதிரி எந்த விஷயமும் இருக்காது. அந்தந்த காயை அப்படியே தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுருங்க. கிழங்கு வகையெல்லாம் எப்போவுமே ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க. வாங்கிட்டு வந்த காய் வந்து அவரைக்காய், பீன்ஸு, காராமணி, வாழைக்காய், கொடமிளகாய், முள்ளங்கி, கேரட் இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாத்தையும் நல்லா பிரித்து அலசி எடுத்து வைங்க. நான் ஃபஸ்ட்டு காய் வாங்கிட்டு வந்தால் எல்லாத்தையும் ஒரு டப்பில் போட்டுருவேன். போட்டுட்டு நல்லா தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு ஒரு துண்டை விரித்து எல்லா காயும் அது மேலே போட்டுருவேன். தண்ணி எல்லாம் காஞ்ச உடனே ஃப்ரிட்ஜில் எப்படி எடுத்து வைக்கணுமோ அப்படி எடுத்து வச்சிடலாம். இதுக்கு நடுவில் டின்னருக்கு டைம் ஆச்சு. சட்னியும் அரைக்கணும். கருவேப்பிலெல்லாம் எப்பவுமே உருவி டப்பாவில் போட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து காஞ்சே போகாது, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் கொத்தோடு அப்படியே வச்சிங்கன்னா உங்களுக்கு அதுவும் காஞ்சி போயிடும். எல்லா கருவேப்பிலையும் அப்படியே உதிர்ந்துடும். நீங்கள் உருவி எடுத்து வச்சிங்கன்னா இடமும் உங்களுக்கு அடையாது. சேப்பக்கிழங்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், வெளியவே வச்சிடலாம். இதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கு சமையல்ல அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் அப்படியே காய் கவரோட வாங்கிட்டு வருவாங்க, கவரோட அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருவாங்க. நாளைக்கு செய்யும் போது என்ன வேணுமோ கவர்லேருந்து எடுத்து எடுத்து சமைப்பாங்க. அப்படி செய்யாதீங்க. ஒரு 10 நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா போதும். எல்லாத்தையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். நல்லா அலசிட்டு எடுத்து வச்சிடலாம். நான் டவல் விரித்து வச்சுருக்கேன். தண்ணி எல்லாம் அப்படியே இழுத்துரும். அப்புறம் நம்ம தொடச்சி எடுத்து வைக்க வேண்டியது தான். காயுமே அவரைக்காய், காராமணி, பீன்ஸ் இந்த மாதிரி காயெல்லாம் நமக்கு பிரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியே வச்சுட்டிங்கன்னா நீங்கள் பிரித்தே எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவரைக்காய் தனியாக, கொத்தவரங்காய், காராமணி இந்த மாதிரி காயெல்லாமே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நம்ம பிரிக்க வந்து டைம் எடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி அலசி எடுத்து வைக்கிறதுனால சீக்கிரமாக அழுகாது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வாடி வதங்காமல் அழுகாமல் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து இந்த தண்ணி நல்லா வடிஞ்ச உடனே மீதி காயை நம்ம வந்து தரம் பிரித்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். அதுக்குள்ளே உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சிடலாம். கருணக்கிழங்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம், வெளியவே வச்சுக்கலாம். வந்து அதுக்குள்ளே அத்தை வந்து தக்காளி சட்னி அரைக்கிறேன்னு சொன்னாங்க. சரி நீங்கள் அப்படியே செய்யுங்க அத்தை, நான் அப்படியே அதையும் சேர்த்து வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். ரொம்ப சிம்பிள் தாங்க, எல்லாரும் அரைக்கிறது தான். நான் வீடியோவாக எடுத்துட்டேன் அத்தை செய்யும்போது.
நல்லெண்ணெய் ஊற்றுனாங்க. ஊற்றிட்டு காஞ்ச மிளகாய் போட்டாங்க. காஞ்ச மிளகாயில் காம்பை எடுத்துட்டாங்க. அத்தை ஹாய் சொல்கிறாங்க உங்களுக்கு. பூண்டு, நமக்கெல்லாம் இந்த காம்பு எடுக்கிறது தோல் உரிக்கிற வேலைலாம் ரொம்ப கஷ்டம். அத்தை இதெல்லாம் ரொம்ப மெனக்கெட்டு செய்வாங்க. நல்லா அப்படியே அள்ளி போட்டுட்டு அப்படியே அரைச்சிருவேன். தக்காளி வெங்காயம் வதக்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை நல்லா வதக்குறாங்க. பச்சை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் காம்பை எடுத்துட்டு வைங்க. நீங்கள் காம்போடு வச்சிங்கன்னா பழுத்துரும், அழுகிரும். அதனால் நீங்கள் பச்சை மிளகாய்னா வாங்கிட்டு காம்பை எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டு அந்த தட்டில் கீழே ஒரு பேப்பர் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா மிளகா ரொம்ப நாளைக்கு ஒரு 20 நாள் கிட்ட உங்களுக்கு அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த காம்பு எடுத்தாச்சு. எல்லாத்துலேயும் தட்டில் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் ஈரம் இல்லாமல் அழுகாமல் நல்லா இருக்கும் தக்காளி. சாரி, பச்சை மிளகா. இஞ்சும் அலசி தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். கருவேப்பிலை உருவி வச்சுட்டேன். புதினாவும் காம்பை எடுத்துட்டு இளம் காம்பாக இருந்தால் அப்படியே கட் பண்ணி வச்சுட்டேன். நான் முத்துன காம்பாக இருந்தால் உருவி போட்டுருவேன். இப்போ இதை ஆற விட்டு நம்ம அரைக்க வேண்டியதான். அடுப்பு நிறுத்திட்டு சட்னி அரைச்சாச்சு. தாளிச்சிடலாம். அந்த வதக்கின பாத்திரத்திலே கடாயிலேயே தாளிக்கிறாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நீங்க போடுங்க. தக்காளி சட்னி நல்லெண்ணெயில் தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும் உங்களுக்கு. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம் நம்ம. போட்டுட்டு அந்த அரைச்சி விழுத போட்டு கிண்டி அடுப்பு அணைக்க வேண்டியது. அவ்வளோதான், தக்காளி சட்னி ரெடி. இப்போ அடுத்து நான் தோசை ஊற்றணும். சட்னி ரெடி ஆயிருச்சு. இது கொதிக்கணும்லாம் இல்லைங்க. வதக்கின சட்னினால சும்மா தாளிச்சு ஊற்றுனா போதும். இப்போ தோசைக்கு ஊற்ற போகிறேன். தோசைக்கு இந்த கரண்டி பாத்திர கடையிலலாம் கிடைக்கும். தோசை ஊற்ற வசதியாக இருக்கும். இந்த கரண்டி நல்லா ஊற்றுறதுக்கு வாட்டமாக இருக்கும். புளிக்கரண்டி கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த கரண்டி தட்டையாக ஊற்றுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். தோசை ஊற்றிக்கிட்டு மீதி இருக்கிற காயையும் கடகடன்னு எடுத்து வச்சிடலாம் நம்ம. இப்போ காராமணியை 2 பக்கம் கட் பண்ணி வைக்கணும். நான் சிசரில் கட் பண்ணுறேன். ஆனால் லைனாக அடிக்கிட்டு மேல் பக்கம் லைனாக அடிக்கிட்டு காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் லைனாக அடிக்கிட்டு காம்பை கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். சும்மா வீடியோக்காக அந்த மாதிரி ஒன்று எடுத்து கட் பண்ணி காட்டுறேன். அவரைக்காய் என்னனாலும் இந்த ஸ்டைலில் தான் கட் பண்ணுவோம். காம்பை எடுத்து வச்சுட்டு இப்படி காம்பை 2 பக்கம் எடுத்துகிட்டு வச்சிட்டிங்கன்னா குக்கிங் அப்போ என்ன சைஸ் வேணுமோ நம்ம அந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் குக்கிங் அப்போ நீங்கள் எப்படி நறுக்கணுமோ அந்த மாதிரி நறுக்கிக்குங்க. இந்த மாதிரி நறுக்கிட்டு லைனாக அடிக்க அதில் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க. நீங்கள் எடுக்கிற நேரம் ஈஸியாக இருக்கும். திரும்ப எடுத்துகிட்டு எல்லாத்தையும் அள்ளி போட்டிங்கன்னா இதை பிரிக்கிறதே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும்.
என்னால் லைனாக நல்லா அடுக்கிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு அப்படியே வச்சிருங்க. அவரைக்காய் பொரியலா காம்பை எடுத்து நறுக்கி இருக்க டைம் எடுக்குமே, சீக்கிரம் சமைக்க முடியாதே, சரி வேறு ஏதாவது பார்ப்போம் அப்படின்னு நினைப்போம். இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாம்பாருக்குன்னா அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, பொரியலுக்குன்னா அதுக்கு ஏற்றபடி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா. பேப்பரில் சுற்றியும் வைக்கலாம். நான் வந்து ரப்பர் பேண்டில் போட்டு அப்படியே வச்சுருவேன். ட்ரேயில் வச்சேன்னா ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து பீன்ஸையும் அதே மாதிரி நல்லா அடுக்கிட்டு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க நீங்கள். இப்போ வந்து நீங்கள் அடுத்து செய்யணும்னா இதை எடுத்துட்டு நீங்கள் லைட்டாக ஒரு வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி என்ன குக்கிங் யூஸ் பண்ணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டோம். எப்பவுமே காய்கறி வந்து நறுக்கிட்டு வாஷ் பண்ணாதீங்க. முழுசாக இருக்கும் போதே வாஷ் பண்ணிவிட்டு நறுக்குங்க. ஏன்னா சத்தெல்லாம் போயிடும் நீங்கள் நறுக்கிட்டு கிண்ணத்தில் போட்டு அலசி எடுத்து போட்டிங்கன்னா. அவ்வளோதான், பீன்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து காராமணியும் இதே மாதிரி நம்ம ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிடலாம். எப்பவுமே உங்களுக்கு வேலை ஈஸியாக இருக்கணும்னா கொஞ்சம் இந்த மாதிரிலாம் கரெக்டாக நீங்கள் ஒரு டைம் பார்த்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தான் ஈஸி. டக்குன்னு சமைக்கலாம். ஒரு காய் செய்கிற இடத்துல 2 காய் செய்யலாம். இல்லாட்டி நறுக்கிறதுக்கு சோம்பேத்தனப்பட்டே நம்ம வந்து சில காய் பெருசாக நறுக்கி போட்டு ஒரு இது பண்ணிடலாம். முருங்காய் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்காக நான் பாதியாக கட் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய். எல்லா காயும் ஃப்ரிட்ஜில் எடுத்து அடுக்க வேண்டியது தான்.